வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்டர் டேங்க் எப்படி மார்க் பண்ணி கோர் கட்டிங் போடுறது அப்படின்னு எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது 2 டேங்க் மொத்தம். ஒன்று கார்ப்பரேஷன் வாட்ரு, இன்னொன்று போர் வாட்ரு. இப்போ நம்ம தொட்டியை 2ஆக பிரித்து நம்ம நூல் கயிறு அடிச்சுக்கிறோம். பார்த்திங்கன்னா இது குறுக்க வர செவுறு அந்த 9 இன்ச்சு. கீழே வர கோடு பார்த்திங்கன்னா தொட்டியோட கீ மட்டம். இந்த கோடு கீ மட்டம். அதிலிருந்து 4 இன்ச்சு தூக்கி இன்னொரு கோடு அடிச்சுக்குங்க. அதிலிருந்து 4 இன்ச்சு தூக்கி இன்னொரு கோடு அடிச்சுக்குங்க. அந்த மேலே உள்ள டாப்பில் 4 இன்ச்சு கோர் கட்டிங் போட்டுக்குங்க. ஏன்னா நாங்கள் 2 இன்ச்சு பைப் வைக்க போகிறோம், அதுக்காக 4 இன்ச்சு வச்சுருக்கோம். கீ பாட்டத்தில் நம்மளுக்கு கீ பாட்டத்திலேருந்து மேலே 4 இன்ச்சு அவுட்லெட் பைப்பு தூக்கியிருக்கோம். கீழ் பாட்டத்தில் இந்த கழுவி விடுற தண்ணி வர்றதுக்காக தரையோட தரையாக நம்ம போட்டிருக்கோம் ஒரே ஒரு பைப்பு. அதாவது கார்ப்பரேஷன் வாட்டருக்கு அந்த தொட்டிக்கு மேலே ஒரு அவுட்லெட்டு 4 இன்ச்சு தூக்கி ஒரு கோர் கட்டிங் போட்டிருக்கோம். அதே மாதிரி இன்னொரு அவுட்லெட்டு. இது எதுக்குன்னா இந்த 2 டேங்கையும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு பஸ் பார் போடுறதுக்காக இந்த 2 ஓட்டை. இந்த தொட்டியிலேருந்து அந்த தொட்டிக்கு ஒரு பைப் எடுத்து சென்டரில் வால்வு போட்டு 2ஐயும் லிங்க் பண்ணிடுவோம். ஏன்னா கார்ப்பரேஷன் வாட்டர் வரல அப்படின்னா போர் வாட்டர் இதுக்கு லிங்க் பண்ணி விட்றதுக்காக. அப்படியே பார்த்திங்கன்னா போர் வாட்டருக்கும் அதே மாதிரி தான். 2 அவுட்லெட்டு, அங்கிட்ட ஒரு அவுட்லெட்டு, கீழே கழுவி விட்ற தண்ணி தரையோட தரை. இந்த மாதிரி நூல் கயிறு அடித்து நீட்டாக பண்ணிடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வைக்க போகிற பேரல் பிட்டு. நீங்கள் பேரல் பிட்டு வாங்கி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அப்படி இல்லாட்டி நம்ம அளவு எடுத்துகிட்டு போய் பைப் வாங்கி லேத்தில் கொடுத்து மர போட்டு வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இப்போ நாங்கள் பேரல் பிட்டு வாங்கி வச்சுருக்கோம். பேரல் பிட்டில் ஒரு சைடு மரையை அறுத்துட்டோம். இந்த மாதிரி 2 இன்ச்சு பைப் வாங்கி இது மாதிரி டாக்கு வச்சுருங்க 2 சைடும் பட்டைக்கு. ஏன்னா நம்ம நாளைக்கு ரிஞ்சு போடும்போது பைப்பு சுத்தாமல் இருக்கும். இந்த லென்த்துக்கும் சென்டரில் இந்த மாதிரி பட்டை வெல்டு வச்சுருங்க. அப்படின்னா தான் நாளைக்கு நம்ம டீ ஏற்றும் போதோ எல்போ ஏற்றும் போதோ பைப்பு சுத்தாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டேஜுக்கெலாம் போட போகிறோம். அதுக்காக அந்த அளவுக்காக நம்ம வச்சு பேக் பண்ணணும். நீங்கள் சிலருக்கெலாம் போடுறதா இருந்தால் பைப்பை செவுத்த வச்சிடலாம். நாங்கள் ஸ்டேஜுக்கெலாம் போட போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி டீ 2 MTA பிட்டு பைப்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு பேரல் பிட்டில் ஏற்றி ஓட்டையில் வச்சுருவோம். பார்த்திங்கன்னா இதில் பேரல் பிட்டை ஏற்றிடலாம். இந்த டீயில் பார்த்திங்கன்னா ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு மேலே ஒரு MTA கீழே ஒரு MTA போட்டு அளவுக்காக நம்ம ஏன்னா ஸ்டேஜுக்கெலாம் போட போகிறோம். அதுக்காக ஒரு வெளியில் ஒரு 2 இன்ச்சு இழுத்து வைக்கணும். இந்த மாதிரி ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு இப்போ நம்ம போட்ட கோர் கட்டிங்கில் பைப்பை உள்ளே வச்சு 2 மேலே ஒரு கிளாம்பு கீழே ஒரு கிளாம்பு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு ஹோல்ஸ் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு பைப்பு சுற்றி நல்லா கலவை நல்லா பிடிக்கும் காங்கிரீட்டு. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மேலே ஒரு ஸ்டேஜ் கிளாம்பு கீழே ஒரு ஸ்டேஜ் கிளாம்பு வச்சுட்டு நம்ம அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொத்தனார் விட்டு பேக் பண்ணிட்டோம்னா நாளைக்கு நம்ம டீயை கழட்டிட்டு அதுக்கப்புறம் நூல் போட்டு ஏற்றினோம்னா கரெக்டாக வந்துடும் ஸ்டேஜ் கிளாம்பு அளவுக்கு. ஓகே நண்பர்களே, இதை நம்ம இப்போ பேக் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிச்சு. இது மேலே எல்லாமே பேக் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. நான் பேக் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம அந்த வாட்டர் லைன் செய்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஹை வோல்டேஜ் 143 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.